Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லித்தோஃபைன் மூன். Jack it up. ஸோ இதில் லித்தோஃபைன் மூனில் வந்து ஒரு கப்பலோட ஃபோட்டோ, அவங்க கேட்டிருந்த வேர்டிங் இதெல்லாமே போட்டிருக்கு. அது இல்லாமல் அதுக்கு ஒரு பல்ப் ஸ்டாண்ட் செட்டப் பண்ணியிருக்கு. அதை நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. இதில் ஒயர்ஸ் எல்லாமே இம்பெண்ட் பண்ணியாச்சு, சோல்டர் பண்ணியாச்சு. இது ஒரு 3 வாட் எல்இடி. ஸோ டைரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஏசியில் எரியும் இது. ஸோ நான் இதில் அசம்பிள் பண்ண போகிறேன். ஜஸ்ட் இதில் அப்படியே போட்டு செக்யூர் பண்ணால் முடிஞ்சிச்சு. லாக்இன் இதை க்ளூ பண்ணிட்டா திஸ் இஸ் ரெடி. ஒரு லித்தோஃபைன் மூன். ஆர்டர்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாவ் அ கிரேட் டே. பை.